இன்னுமா இந்த மாதிரி கலர் கலரா வடாம்லாம் கடையில இருந்து உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க? இது எவ்வளோ கெடுதல் தெரியுமா? இன்னைக்கு ஸ்ரீவராகாவோட ஜேர்னி சீரீஸ் 5. உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடாம் வத்தலுமே தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்ஸ்ல நீங்க வடாம் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா வேண்டாம் நான் சொல்ல போறாங்க. இது மட்டுமா பண்ணிட்டு இருக்கோம்? ரிப்பன் வடாம் பண்ணிட்டு இருக்கோம், நீட் வடாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் கொஞ்சம் இன்னும் ஹெல்த்தியா ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணோன்னு இதில் ஆனியன் வடாம், அப்புறம் ரிப்பன் வடாம்ல பார்த்தீங்கன்னா கருவேப்பிலெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணி கொஞ்சம் ஹெல்த்தியாகவே ட்ரை பண்ணோம். இதில் முக்கியமாக சொல்லணும்னா கலர்ஸ் கிடையாது, நேச்சுரல் கலர்ஸ் மட்டும்தான். அதில் நீங்கள் ஏன் வடாம் க்ரீன் கலரில் இல்லைன்னு நீங்கள் எங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா கருவேப்பிலையோட நேச்சுரல் கலரில் தான் நாங்கள் வடாம் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே SriVaraha Foods.com வெப்சைட்டில் நீங்கள் இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த சீரீஸில் மீட் பண்ணுறேன்.